Hai friends, mau ke Portsmouth nih kemarin. Di patingnya nambah, ejer kan patingnya lode di itu. Best card ya artinya ada kali gimana deh kok. Di patingnya semua ya malah tuh nipu deh. Nggak bareng ya beli waiter kan tadi. Maria mau beli tiket. Malah nikmatnya lah penji deh dari gitu. Road yang dalam kemas marginu bareng friends, ada orang anti bareng ya main lip kat type orang ni punan nikmatnya. Karena road yang dalam kemas marginu pati nila. Ini bareng ya. Road pulave pada mudah jalan tu, biar road choose pergi angga, ini road yang kita setak aja. Karena vani, naga angger le, pasti kita second kita punya pormia. Ada vani anjir lah korang boleh, ada pormia naik di rumah. Karena vani parit tu parit sendiri kita, rombo pormia borda. Barangan ada lama malah beda le, penji dada le. Biar route choose puni kau kan, ini route mana? Apa orang kau pada route? Lena man bed Malaysia untuk beberapa macam Malaysia man bed, ini route berapa kau? Karena ini rumbo musim baru ke route. Tadi na Nagar Bakma antara kan ya net bandi itu deh, net ilu beri malah, beri katanya jadi kal kili macam mudi la, macam driving lagi ada. Kalau tarot kalau macam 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 Kalakai, kalakai macam angin ceri kerana pati ngila, kalakai wave ceri lah nutte, ber mana ergi deh, wave ceri rumah di kalakai utai malas ceri lah nene, ber macam apa kita ni pujin deh, seri macam, ada na apa ni brand, yang apa jono na, seri friends, dah kolam beri erce, sah pada beri erce, macam boleh kalakai erdra pura. Kebarang ni tu, botak wiper, inna apun lah, abdi body dia tu, ni apa apun semua wiper, ni tanya, kira orang cuci kudir, boleh sampai dah, ni malah cuci, cepat lah, boleh cuci. Ini macam orang cepat tengah ni mana kau? Ni macam orang cepat ni tangan kerja. Abang ni, bapak dia ni malah, bandu betul lah, bapak dia full malah, adakah tu, bandiye botak mudi lah, antara tu kanada dia terus, antara tu malah. Inga bandar badi na pulang ni, ini dah terkaya kasar-kasar. Ini erke, sarinte, namlo mau di terkong, kolam beri erce, kerutu kolam ber. Macam mana? Nila sama cinta, kalaile padai sah pada dicok anje sah pita. Madian sah pula, alah. Ipa sah pita, namlo deh rendah, rendu bela sah pade dah. Pulang deh ni ke, tiga bela sah pula, namlo kadek ya deh. Kebaran ya. Kolam beri lighta warm ayana pergi jadi cingla. Ini tu pun janda, orang mana la taste tap pada pada tu kandis nak tu. Enggak kani pun beri ya beri dah. Ila, orang kolam baik kita real rap ini mana sari. Alah okay friends. Baru kan kolam. Kalau kalau cerita bapama kolam beri dah ready lah. Sari kolam beri aje. Anak beri kalau kamu dah alat cerita. Badu papa ni erla. Drama barang itu mulai karnara ucapkan. Ingat apa ni tu?
அனல் ஃபுல்லாக வச்சிட்டோமோ அதை ஆஃப் ஆயிருக்கோம். அவ்வளோதான். அப்படியாச்சு. நம்ம ஓசை கட்டிக்கலாம். நம்ம ஓசை வந்து இப்போ வேலை இருக்குது. என்னென்னா கல்லக்க வைக்கணும், அதனால் அப்படியே அடுப்பு கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, அதனால் அடுப்பு வந்தாலும் அப்படி இங்கே தான் இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் அதுக்குலேயே மூடிடுச்சா, நம்ம அப்படியே கிளம்பலாம். அவ்வளோதான், நம்ம அலஸ்டன்ட்டா அப்படியே கிளம்புறது தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜெத்துக்கு பக்கமாக வந்துருக்கோம், வந்துட்டுருக்கோம். இங்கே ஜெத்தில் தான் இருக்கோம். அந்த வண்டியில் ஒரு வீல் லிஃப்ட் ஆக்சல் பஞ்சரு, நம்ம வண்டிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஒரு வீல் பஞ்சரு. இங்கே பாருங்கள் ரெண்டு வண்டி, ரெண்டு வண்டிக்கும் பஞ்சரு பஞ்சரு போட்டுட்ருக்கோம். அவங்க வண்டி வீடு இது, நம்ம வண்டி வீடு இது, நம்ம ஏர் பிடிச்சிட்ருக்காங்க. இந்த ட்ரிப்பு வெறும் பஞ்சராக போட்டுட்ருக்கோம். இதோட மூணாவது பஞ்சர் போட்டிருக்கோம். இது பஞ்சரு போட்டு நம்ம இதுக்கப்புறம் கிளம்புறதாக தான் இருக்கோம். அவங்களுக்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸுங்க கேட்டிருந்தாங்க, டைமிங் லோடுனா நீங்கள் ஸ்பீடாக ஓட்ட மாட்டேங்கிறீங்க, பொறுமையாக தான் ஓட்டுறீங்கன்னு. அதாவது டைமிங் லோடுனா ஸ்பீடு ஓட்டுறது மட்டும் டைமிங் கிடையாது, எல்லா விஷயத்துலையும் டைமிங் கரெக்டாக இருக்கணும். அதாவது நாங்கள் யூரின் ஓடுறது கூட, அதாவது சூச்சு போகிறது கூட, யூரின் போகிறது கூட பார்த்திங்கன்னா வண்டி நிறுத்துறது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம், அதாவது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம். பாத்ரூம் போகிறது வந்து பெட்ரோல் பங்கில் போயிட்டு டீசல் ஃபுல் பண்ணுறதுக்குள்ள ஒரு ஆள் பார்த்து ஒரு ஆள் பாத்ரூம் போயிட்டு வந்துடும் பங்கிலேயே. மித்தளவுக்கு டைமிங் லோடுனா அப்படி தான், ஆவரேஜாக ஒரு மணி நேரத்துக்கு 50 கிலோமீட்டர் 55 கிலோமீட்டர் பாஸ் பண்ணணும். அந்த டைமுக்குள்ளே நாங்கள் பாஸ் பண்ணோம், 48 மணி நேரம் தராங்க, 2000 கிலோமீட்ரு அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆவரேஜாக 45 கிலோமீட்டர் நம்ம பாஸ் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து நம்ம லேட் பண்ணாமல், அதாவது ஸ்பீடு பிரேக்கில் வண்டி குறைப்போம், அதாவது சோல்டிங்கில் குறைச்சி போவோம், அந்த ஈக்குவல்லாம் இது பண்ணி மேனேஜ் பண்ணி ஓட்டுறது தான். அதாவது எல்லா டைமும் அதுமாரி வரும்போது மேக்ஸிமம் ஒரு 50-60 வரைக்கும் நாங்கள் ஓட்டுவோம், 60 ஓட்டுவோம். அதுக்கு இதுக்கு மேலே ஓவர் ஸ்பீட்லாம் ஓட்டக்கூடாது, ஏன்னா நம்ம வண்டியோட வெயிட் அப்படி இழுத்துட்டு போய் நிற்காது. நம்ம அந்த 60 வரைக்கும் ஓட்டினா தான் கரெக்டாக நம்ம வண்டி நிற்கும், அது கண்ட்ரோல் பண்ணி கரெக்டாக நம்ம ஓட்டணும். ஒரு 50-60 கரெக்டாக ஓட்டிக்கணும். நிறைய நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க டைமிங் ஒன்றும் புறும்புறுன்னு ஓட்டணும் அதுமாரி அப்படின்னு. அதாவது புறும்புறுன்னு ஓட்டுறதை மட்டும் மேட்டர் கிடையாது, வண்டிக்கும் சேஃப்டி வேணும், நமக்கும் சேஃப்டி வேணும், எல்லாத்துக்கும். ஏன்னா நம்மளை நம்பி 50 லட்சம் ரூபா வண்டி இங்கே எடுத்து கொடுத்துருக்காங்க. நம்ம புறும்புறுன்னு ஓட்டுறதுனால நம்ம டைமிங்கோட ஈஸியாக நம்ம அட்டன் பண்ண முடியாது, அது கூட போய் சீக்கிரமாக சேர்த்த முடியாது. சேஃப்டியாக போகணும், அதாவது நம்மளுக்கு சேஃப்டி, வண்டிக்கு சேஃப்டி, ஆப்போசிட்டில் வரவங்களும் சேஃப்டியாக இருக்கணும். அதுக்கு தக்கன நம்ம பார்த்து கச்சிதமாக ஓட்டணும். அப்படி ஓட்டினா மட்டும்தான் டைமிங்கிலோட கரெக்டாக ஓட்டணுமே, அதாவது ஸ்பீடு ஓட்டினா மட்டும் போதாது, நம்ம எல்லா விதத்துலேயும் சேஃப்டியாக, அதாவது நம்ம கொண்டு போகிற பொருளும் சேஃப்டியாக இருக்கணும், எல்லா விதத்துலையும் எல்லாமே சேஃப்டியாக இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டயர் மாட்டிட்டு அப்படி கிளம்பலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹொஸ்பெட் வந்துவிட்டோம், ஹொஸ்பெட் டனல்குள்ளே உள்ள போக போகிறோம். நம்ம வசந்தா ஓடிட்டுருக்கான், மச்சா ஐயராக பாடுபடுறான் பார்த்தீங்களா. டனல்குள்ளே போகும்போது ஏமாச்சா ஐயன் அடிச்சிட்டு என்ன போகிறோம் அடித்தானா, டனலுக்குள்ளே போகுது கூட ஒரு மாதம் பக்கமாக போகுதில்ல, ரெண்டு போடல, யார் நம்ம ஆரன் அடிச்சுட்டு இருக்கிறான். அதாவது மழை செம்ம மழை இல்லைங்களா, அதனால ஒரு காரில் உள்ள போறதுக்கு அளவு கொடுக்க போறாங்க. தண்ணி இங்கேயே வந்துருச்சு, ஏ இங்க வந்துச்சு அப்புறம் தண்ணி சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போயிருப்போம் நாகராஜன் கடையில் போயிட்டு ஒரு ஊரில் கிடைக்காது பண்ணுங்க. நாகராஜன் தமிழ்நாட்டில் போய் டீ குடிச்சு அதுதான் தமிழ்நாட்டில் கிடைக்கிற அதே டேஸ்ட்ல, அது இங்கே அங்கே கிடைக்கும், அதாவது தமிழ்நாட்டிலேருந்து வருதாங்கிறது தெரியாது, அங்கே தான் வராது, ஆனால் அதே டேஸ்ட்டில் அந்த பண்ணு இங்கே இருக்கும், நம்ம டீயில் தொட்டு சாப்பிட்ற பண்ணு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹொஸ்கோட்டா வந்துட்டோம், இறக்குற இடத்துக்கு டைம் 5 மணிக்கு வந்தோம். வந்துட்டு கயிறு முட்டு லைட்டை சுற்றி விட்டு மேலே எஸ்ஆர்எஃப் வைவ் வந்து மடிச்சு விட்டு இப்படி வச்சுருக்கோம். இங்கே தான் இறக்க வேண்டிய இடம்,
சரி மழை வந்துச்சுன்னா அப்படி ஓடி சுட்டுலான்ட்டு சரி வாங்கி வந்தாட்டி டக்கு டக்குன்னு அவசர அவசரமாக போய் கவர் வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இப்பயே போய் கொஞ்சம் அவுத்து விட்டு கவரில் அவுத்து சுற்றிட்டு வந்துட்டோம். இங்கே வந்தாங்கன்னா பாயை மட்டும் மடித்தா தீர்ந்துச்சு, சும்மா ரெண்டு கவர் மட்டும் சப்போர்ட்டுக்கு போட்டு வச்சுருக்கோம். பாருங்க நம்ம மச்சம் படுத்துக்கிட்டு இருக்கோம், தெரியாது மச்சம் ஈன்னு பல்லுக்க தெரிய வகை அப்படியே தெரியல. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கலாம் நம்ம அடுத்தது லோடு இறக்கிட்டு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன்.